ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான முறையில் செட்நாடு ஸ்டைலில் ஆட்டுக்கால் சூப் ரெடி பண்ண போகிறாங்க. நம்ம பாரம்பரிய முறைப்படி மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்து பவுடர் பண்ணி தாங்க நம்ம இதை செய்ய போகிறோம். வாங்க, இதுக்கு என்னென்ன பொருளுங்கிறதையும் எப்படி சமைக்கிறீங்க வாங்க பார்த்துடலாம். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம எடுத்து வறுத்து நம்ம அரைக்கணும். அதுக்கு என்னென்ன பொருளுங்கிறதையும் வாங்க பார்த்துடலாம். கடாய் எடுத்து வச்சுங்க. மிளகாய் வத்தல் ஒரு 5 பீஸ், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 2 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, மல்லி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு 2 டேபிள் ஸ்பூன். மிளகு ஜீரகம் பார்த்திங்கன்னா சூப்புக்கு ரொம்ப சுவையை கொடுக்கும். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கசகசா நான் 2 டேபிள் ஸ்பூன் போட போகிறேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டேஸ்ட்டையும் மணத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீடுகளில் இந்த மாதிரி முறையில் நீங்கள் மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்து அரைச்சி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பல புதுமையான முறையில் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான சுலபமான முறையில் ரெடி பண்ணுற பல சமையல் வீடியோக்களையும் பல ரெசிபிகளையும் நாங்கள் உங்களுக்கு தர இருக்கின்றோம். அதுக்கு மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா வறுத்து எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு இதை நம்ம பவுடர் பண்ணி வச்சுக்கணும். பாருங்கள், பவுடர் பண்ணி வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்காலை நம்ம இப்போ அவிச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன் அந்த மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா சுத்தம் பண்ணி வச்ச அந்த ஆட்டுக்கால் துண்டுகளை இதில் போட்டுடலாம். ஜீரகம் பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன், மிளகு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன். நான் உப்பு போடலை, ஏற்கனவே நல்லா சுத்தம் பண்ணும்போது உப்பு போட்டு தான் நான் சுத்தம் பண்ணியிருக்கேன். அதனால் கடைசியாக நம்ம செக் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஆட்டுக்கால் மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கணும். பார்த்திங்கன்னா தேவையான தண்ணி நம்ம நல்லா அந்த சூப்புக்கு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 விசில் வர வரைக்கும் நல்லா அது வேக வைக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த சூப் ரொம்ப சாஃப்டாகவும் இப்போ டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே இனிமேல் வீடுகளில் ஆட்டுக்கால் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி பாரம்பரிய முறைப்படி மசாலா பொருட்கள் எல்லாமே வறுத்து பவுடர் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த டைமில் நம்ம குக்கருடைய மூடி எடுத்து போட்டுருவோம். ஒரு 10 விசில் அடிக்கிற அளவுக்கு நல்லா நம்ம வேக வைக்கணும். அங்கே 10 நிமிஷம் அடிச்சிச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. வாங்க இதை எப்படி சமைக்கலாங்கிறத வாங்க பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. ஒரு 25 மில்லி அளவுக்கு ஊற்றிக்கிங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்து நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். எப்போவுமே வீடுகளில் நீங்கள் சூப் சமைச்சிங்கன்னா கண்டிப்பாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸ் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். ரொம்ப சுலபமான முறையில் ரொம்ப டேஸ்டியாக இந்த செட்டிநாடு ஸ்டைலில் இந்த சூப்பை நீங்கள் ரெடி பண்ணிடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி எடுத்து நான் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நம்ம ஊற்றிடலாம். அந்த வெங்காயம், அந்த தக்காளி, அந்த பச்சை மிளகா, அந்த இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு அந்த அவிச்சு வச்சுருந்த அந்த ஆட்டுக்கால் சூப்பை நம்ம இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த பவுடர் பண்ணி வச்சுருந்த மசாலா பொடியை இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம்னா சூப்பரான செட்டிநாடு ஸ்டைலில் சூப் ரெடியாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இதை வீடுகளை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நிச்சயமாக உங்களோட கமெண்ட்டுங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இனிமேல் பார்த்தீங்கன்னா புதுமையான முறையிலையும் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான சுலபமான முறையில் தயார் பண்ணுற அனைத்து சமையல் வீடியோக்களையும் அந்த ரெசிபிகளையும் நாங்கள் உங்களுக்கு தர இருக்கிறோம். அதுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த அரைச்ச சூப் மசாலாவை நம்ம இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வைக்கணுங்க. அடுப்பை நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுக்கிங்க. இந்த டைமில் தேவையான உப்பை செக் பண்ணிட்டு நம்ம உப்பை போட்டுடலாம். நல்லா கொதிக்க வச்சு பார்த்திங்கன்னா அந்த ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வைங்க. அதை கொதிக்க வச்சு கடைசியாக பார்த்திங்கன்னா அந்த மல்லி இலை அந்த கருவேப்பிலை போட்டு இதை நம்ம ஃபைனல் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முறையில் செட்டிநாட் ஸ்டைலில் ஒரு சூப் ரெடி ஆகிரும். கண்டிப்பாக நீங்கள் வீடுகளில் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை நிச்சயமாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு அந்த செட்டிநாட் ஸ்டைலில் சூப்பு. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சூப்பர் ரெசிபியோடைய நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. தேங்க்யூ நண்பர்களே, தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மிஸ்டர் மீசே கிச்சன். தேங்க்யூ.